Hello friends, welcome back to my channel. It's Chennai Super Samayal. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா third day. So third day வந்து பாத்தீங்கன்னா குக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சுட்டு நமக்கு குக் பண்ணி ஆரம்பிச்சாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ மணி வந்து கரெக்டாக 1 மணி ஆகுது, லன்ச் டைம் ஆகுது. காலையிலே வந்து நான் டிஃபன்லாம் செஞ்சுட்டேன். டிஃபன் வந்து பாத்தீங்கன்னா கோதுமை தோசையும் குழம்பு இருந்தது வீட்டில் ஆல்ரெடி. அந்த குழம்பையும் வச்சு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ மிக்ஸி இன்னும் வாங்கலை. ஸோ மிக்ஸி வாங்கினதுக்கப்புறம் தான் சட்னி வீடியோஸ்லாம் நான் போட முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியாச்சு பருப்பு சாதம். ஸோ எங்களுக்கு வர பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக் வந்து பாயில் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு தொக்கு மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு வெஜிடபிள் ரைஸ் மாதிரி பண்ணலான் இருக்கேன். ஸோ என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்றதை காமிக்கிறேன். ஸோ வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கேரட் கொஞ்சம், பீன்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், 2 பொட்டேட்டோ எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ மட்டன் நல்லா சீசன்ன்றதுனால இது கொஞ்சம் எடுத்திருக்கேன். பட்டாணி எடுத்திருக்கேன் கொஞ்சம். இது பாருங்கள், பட்டை, லவங்கம், ஏலக்காய், இந்த இலை அதெல்லாம் எடுத்திருக்கேன் கொஞ்சம் தாளிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். டைம் வந்து எக்ஸாக்டாக என்னன்றது நான் காமிக்கிறேன் பாருங்கள். டைம் பாருங்கள், கரெக்டாக எக்ஸாக்டாக 1 மணி 1:10 ஆயிடுச்சுங்க. 1:10 ஆயிடுச்சு. அந்த ஒரு வேலையை செய்ய முடியல. பேபிஸு இப்போ தான் பாருங்கள் சமத்தா தூங்கிட்டு இருக்காங்க. நான் காமிக்கிறேன். இன்னும் பெட்டெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணாமல் இருக்குது. 2 பேரும் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லா வேலையும் பண்ணிவிட்டு நல்லா தூங்குறாங்க 2 பேரும். சரி அப்படியே போயிடலாம் சைலண்ட்டாக. ஸோ அவங்களோட வாக்கர்ஸ்லாம் இருக்குது. இன்னும் இந்த பொருள்லாம் அரேஞ்ச் பண்ணலை. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்ககிட்ட ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா. ஃப்ரிட்ஜை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணது இந்த சைட்லலாம் நான் காமிச்சேன் ஆல்ரெடி வீடியோவில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் காமிச்சேன். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஆல்ரெடி இருந்தது தான். இதெல்லாம் நான் எதுவுமே ஆர்கனைஸ் பண்ணேன். இன்னும் எக்கெல்லாம் எதுவும் வாங்கி வைக்கல. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணணும். வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ தக்காளியும் கொத்தமல்லி, இதில் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ், கேரட் மட்டும் தான் இப்போதைக்கு இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இன்னும் க்ளீன் பண்ணலை. ஸோ அதோட ரேக்கெலாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது ஃபுல்லாக வந்து பாத்திரம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ண வேண்டிய பாத்திரம்ஸ்லாம் இதில் வச்சுருக்கேன். இன்னும் இதுவும் அரேஞ்ச் பண்ணலை. இது எல்லாமே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணணும் இப்போது. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ரைஸ் வந்து கொஞ்சம் இங்கே ஊற வச்சுருக்கேன். 3 வந்து எக்கு வந்து பாயில் பண்ணியிருக்கேன். இது தனியாக வந்து குக் பண்ணும். ஸோ அப்படியே வந்தோன்னா இந்த பக்கம் திருப்பியும் இங்கேயே வந்துட்டோம். வெஜிடபிள் சைடே வந்துட்டோம். ஸோ இதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தட்டி வச்சுருக்கேன். தட்டினது வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் தட்டினேன். நல்லா தான் வருது. இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணும்போது நல்ல ஃப்ளேவர் வருது. மிக்ஸியை விடவே இதுவுமே நல்லாவே இருக்குது. இனிமேல் இப்படி தான் யூஸ் பண்ண போகிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த ரைஸ்க்காக வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் வந்து வெங்காயம், தக்காளி கொஞ்சம் கட் பண்ணியாச்சு. இது வந்து எக்கு கிரேவி மாதிரி பண்ணணும்னு சொன்னீங்களா தொக்கு, அதுக்காக வந்து வெங்காயம், தக்காளி கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தான் கருவேப்பிலை இருந்தது. ஸோ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இருக்குது. இங்கே ஆல்ரெடி நம்ம மட்டன் வந்து உரித்து வச்சது இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே குக்கர் நான் வச்சுட்டேன். குக்கரில் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் விட போகிறேன். சைடில் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வந்து வைக்க போகிறேன். ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிட போகிறேன். ஸோ சைட் பை சைட் பார்த்திங்கன்னா நான் பாத்திரம்லாம் கொஞ்சம் சோப்பு போட்டு வச்சுட்டேன். சோப்பு போட்டு வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி பழைய வீட்டில் இருந்தது தான். 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தது. ஸ்டீலில் வந்து வாங்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேக் ஒன்று வந்து அடிக்கணும். இந்த பாத்திரம்லாம் மாட்டுறோம் இல்லைங்களா, அந்த ரேக் ஒன்று அடிக்கணும். ஸோ வாட்டர் கேனுக்கும் இந்த குடத்துக்கும் தான் என்ன வழின்னு தெரியல. இது மேலே வச்சுருக்கேன், சமயத்துக்கு வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம இன்னும் அப்டேட்டில் வந்து இதெல்லாம் பழைய வீடியோவில் இருந்தது தான். ஸோ இதெல்லாம் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த 3 மட்டும் தான் இருக்குது. பேலன்ஸ் கண்ணாடி பொருளை எங்கே போச்சுன்னு எனக்கே தெரில. இங்கே கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து மாற்றணும். ஓகே, இப்போதைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே இருக்குது. ஸோ 3rd டே தான் ஆயிருக்கு. நம்ம ஒரு ஷாப்பிங் போக வேண்டியிருக்கும். ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு தேவையான மொத்த பொருளையுமே வாங்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இப்போது ஹாட் ஆகிடுச்சு. ஸோ எண்ணெய் ஊற்றிடலாம். ஓகே, இப்போ வந்து ஆயில் வந்து ஊற்றியாச்சு.
இப்போ அடுத்தது நம்ம இந்த தாளிக்கிற ஐட்டம்ஸ்லாம் போட்டுடலாம். நானே தான் வீடியோ எடுக்கிறேன், ஸோ அதனால் கொஞ்சம் ஷேக் ஆகும். ஸோ சாரி, பார்த்துக்கோங்க. இதை போட்டுடலாம். ஹஸ்பண்ட் வந்து பிஸியாக இருக்காங்க, அதனால் அவங்க எடுக்கலை. வீடியோஸ் நானே தான் எடுக்கிறேன். அது இது வெடிக்குது, ஸோ ஸ்லோ பண்ணிடலாம். உடனே வந்து ஆனியன்ஸை போட்டுடலாம். ஆனியன்ஸை வந்து வதக்கிக்கலாம். லேசாக கலர் வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் அந்த உதிரியாக ஆகணும். கலர் வந்து கோல்டன் கலரில் மாறணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போ நல்லாயிருக்கும். எப்போவுமே வெங்காயம் இந்த மாதிரி ரைஸ்லாம் செய்யும்போது கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப மெலிசாலாம் கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸோ பிரியாணியோ எதுக்கு நீங்கள் கட் பண்ணாலும் கொஞ்சம் தடிமனாகவே கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சரி, வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டோன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரௌன் கலரில் மாறும். இப்போ தக்காளியை போட்டுடலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் லேசாக ஒரு கலரிட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கல்லுப்பு பார்த்திங்கன்னா சைடில் வச்சுருக்கேங்க. கல்லுப்பு ஜாடியில் வச்சுருக்கேன். ஸோ ஜாடியெலாம் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். கல்லுப்பு எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தான் போடணும், ஏன்னா அது அளவு தெரியாது நமக்கு. இப்போ ஜாடி மூடி வச்சு இப்போ லேசாக இது வச்சு போட்டதுக்கப்புறமா இப்போ லேசாக வதங்கிடும். தக்காளி போட்டதுக்கப்புறம் போட்டிங்கன்னா எப்போவுமே நல்ல ஃப்ளேவர் ஆகும் பாருங்கள். இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன், அதையும் போட்டாச்சு. ஒரு பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கேன், ஒன்று தான் எடுத்துருக்கேன். ஸோ அதையும் போட்டாச்சு. இப்போ கலர் விட்டு இப்போ வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மட்டர் எடுத்து வச்சிடலாம். மட்டர் போட்டுடுறேன். அப்புறமா இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் எடுத்து வச்சுட்டு இந்த 3 காய்கறியும் போட்டுடலாம். மசாலாவில் சூப்பராக ஃப்ளேவர் வந்துட்டு, இந்த இஞ்சி பூண்டுலாம் வருதுல்ல, அதோட ஃப்ளேவர் சூப்பராக வருது. அப்படியே கொஞ்சம் நேரம் குக் ஆகிட்டே இருக்கட்டும். சைடில் நம்ம எக் மசாலா பண்ணிடலாம். எக் மசாலாவுக்கு கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் கேன்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல எனக்கு. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இதோட இப்போதைக்கு ஊற்றி வச்சுருக்கேன். ஓகே, இது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ரைஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக வீட்டு அரிசி தான், சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி சொல்லுவீங்களா, அதில் தான் இப்போ செய்யணும். பாஸ்மதியில் செய்யலை. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். 2 கப்புக்கு வந்து வீட்டு அரிசி அப்படிங்கிறதுனால 2.5 கப், 5 கப்பு தண்ணி வந்து நான் இதுக்கு வைக்க போகிறேன். இது வந்து கப்புக்கும் இந்த அளவுக்கும் கரெக்டாக இருந்தது. தண்ணி அளந்து பார்த்துருக்கேன். ஸோ இதிலே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் குக் ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி வந்து போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக இது சாட்டே பண்ணிக்கலாம். பாஸ் வச்சுட்டு இது கொஞ்சம் வதங்கட்டும். ஓகே, இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இங்கே நாங்கள் வெங்காயம் தக்காளி நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் மசாலாவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி, கொஞ்சம் சில்லி பொடி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தனியா பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக சாட்டே பண்ணிக்கலாம். கொஞ்சம் பார்த்திங்கன்னா எனக்கு கரம் மசாலா இருக்குது, கரம் மசாலா பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு மசாலா, குழம்பு மசாலா. இது சிக்கன் கடையில் வாங்கிட்டு வந்தார். ஆச்சி சிக்கன் மசாலா வாங்கிட்டு சொன்னால் இதை வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ பச்சைமேட்டுக்கு தான் இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கலாம். மாற்றி வாங்கிட்டார். ரெகுலராக யூஸ் பண்ணறதுக்கு முடியலைனாலும் இப்போதைக்கு நம்ம அர்ஜென்ட்டுக்கு இதை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது கொஞ்சம் தண்ணி, இது கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம வந்து இது கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருவோம். இப்போ வந்து ரைஸ் போட்டுக்கு முன்னாடி மசாலாஸ் போட்டுடலாம். இந்த மசாலாஸ் அதிகமாக போடலைன்னா கொஞ்சமாக போட்டு காரப்பொடி போடுறேன். நிறைய காரம் போடல,
மஞ்சள் பொடி வேண்டாம், கலர் வந்து நல்லா இருக்காது மஞ்சள் பொடி போட்டால். ஸோ காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், கொஞ்சமாக இதில் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அப்புறமா இதில் கொஞ்சம் வேணும்னா நம்ம கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ரைஸ் வந்து நான் போட்டுட்டு ஒரு கலரிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து குறுகிடுச்சு. இங்கே வந்து எக்கு வந்து கோடு போட்டு வச்சுருக்கேன் ஃபுல்லாக. இப்போ ஆயிலில் இந்த தொக்கில் வந்து ஆட் பண்ணிடலாம். வேணும்னா நீங்கள் லேசாக வந்து இது காரம் போட்டு பரட்டிட்டும் நீங்கள் வந்து இதில் போடலாம். ஆயில் போட்டு காரம் போட்டு பரட்டிட்டும் நீங்கள் இந்த கிரேவியில் வந்து ஆட் பண்ணலாம். அது ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன், அது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு. அது டேஸ்ட்டாக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ டைம் வந்து இல்லாதனால அப்படியே டேரெக்டாக போட்டேன், அவ்வளோதான். இந்த இதில் வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இது குக் ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். ஆல்ரெடி இதில் நான் உப்பு போட்டுட்டேன். இங்கே வந்து ரைஸ் வந்து ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். 2 கப் ரைஸுக்கு 5 கப்பு தண்ணி ஸோ அளந்து வச்சுருக்கேன். ஸோ அதை தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கலரிட்டேன். இது வந்து இப்போவே நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் தூக்கலாக போட்டுக்கோங்க, அப்போ தான் ரைஸ் வேகும் போதும் கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் போட்டுடலாம். அவ்வளோதான். இது வந்து கொதிச்சதுக்கப்புறம் இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு கரெக்டாக ஒரு 2 இல்லை 3 விசில் நான் விட போகிறேன். இந்த பக்கம் வந்து நம்மளோட எக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து குறுகிடுச்சு. ஸோ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக மிளகுத்தூள் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஓகே, போதும். போட்டுட்டு இதை நம்ம வந்து ஒரு பரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் செய்யலாம். லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூள் போட்டிங்கன்னா எப்போவுமே நல்லாயிருக்கும். ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். அதில் தான் இது வந்து குக்காய் முடிச்சதுக்கப்புறம் இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 2:05. இப்போ வந்து நான் குக்கிங் வந்து முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், 2 பேருமே எழுந்துட்டாங்க. அவங்கவுங்க வாக்கரில் வந்து உட்கார வச்சாச்சு. 2 பேருக்கு பசி வந்துருச்சு. ஓ, இவ வந்து பியா, இவ வந்து பிக்கி. ஃபுல் நேம் வந்து பியா ஸ்ரீ, இப்போ பேர் வந்து பிக்கி ஸ்ரீ. ஸோ 2 பேருக்கு ஒரே கலர் கிடைக்கல. ஓகே, இவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்டு இதுவும் பார்த்திங்கன்னா 3 விசில் வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் ப்ரெஷர் இறங்கலை பாருங்கள், ப்ரெஷர் இறங்கலை. ஸோ ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து கன்டினியூ பண்ணுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொதி வந்ததுக்கப்புறம் 3 விசில் போட்டு நான் எடுத்திருக்கேன். எல்லா ரைஸும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. பேபிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைட் நான் ஃபுட்டும் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோடு நான் வந்து முடிச்சுக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி அப்படின்னா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.